எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். ரொம்ப குஷியா கிளம்பி இருக்கேன். ஏன் அப்படின்னா, நீங்க தம்ப்நெயிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க. நம்ம வந்து எங்க லைஃப்ல வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு நம்ம வாங்க போறது எங்களோட லைஃப்லயே வந்து ரொம்ப நாள் பெரிய ஆசை அப்படின்னா ஒரு கார். அந்த காரில் வந்து நம்ம என்னைக்கு போகிறோம் அப்படின்ற ஒரு ஆசை எங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அந்த ஆசை இன்றைக்கி நிறைவேற போகுது. நாங்கள் ரொம்ப ஹாப்பியாக ஒரு மாதமாகவே இதை பற்றியே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம். ஸோ வந்து கார் இன்றைக்கி நம்ம வாங்க போகிறோம். அந்த விலாக தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க. கார் எல்லாமே வந்து நாங்கள் ரொம்ப நாளாக தேடி அலைஞ்சு கலர் பார்க்குறதுக்கு கூட நாங்கள் எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சு போய் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ அந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டான ஒரு காரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த கார் நேற்றே ஷோரூமுக்கு வந்துருச்சு. எங்கள் எல்லோரும் போய் பார்த்துட்டு வந்துட்டாங்க. நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக தான் வருவேன், ஃப்ரெஷ்ஷாக தான் வந்து பார்ப்பேன் செல்லக்குட்டி அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இன்றைக்கி நம்ம எல்லோரும் போய் காரை வாங்க போகிறோம். நீங்கள் இந்த விலாகை பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம நிறைய ஃபன்னான விஷயம்லாம் பண்ண போகிறோம். கார் வாங்கிட்டோம், ஆனால் காருக்குள்ளே எப்படி உட்கார்றது, எப்படி இருக்கிறது, ஸோ அதெல்லாம் ஒரு லுக் இல்லையா? ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி நல்ல ஒரு மாடர்னான ஒரு ட்ரெஸ்ஸில் போட்டு கிளம்பியிருக்கேன். ஜீன்ஸ்லாம் வாங்கி போட்டிருக்கேன், செம்ம லுக்காக கிளம்பியிருக்கேன். ஸோ காரில் போகணும்னா கொஞ்சமாவது நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்ல, அதனால தான் இந்த ட்ரெஸ்ஸிங் கோடை நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். இது நல்லா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். ஸோ ரொம்ப டைம் வேஸ்ட் பண்ண வேணா, ஏற்கனவே எங்கள் டைம் ஆகிடும். ஸோ வாங்க இப்போ நம்ம கார் வாங்க போகலாம். குட் மார்னிங். Good morning, madam. Please welcome. பயங்கரம். Thank you, Arka. ஓப்பன் பண்ணலாமா? ஸோ நம்ம வாங்கின நியூ கார் எனக்கு பேசுகிறதுக்கு வார்த்தையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ நம்மளோட காரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். நாங்கள் வாங்கியிருக்கிறது வந்து Hyundai i20 ஸ்போர்ட்ஸ் மாடல். இந்த காரோட ரேட் வந்து இந்த காரோட ரேட் வந்து 9,50,000 ஆன்ரோடு ப்ரைஸோடு வரும். ஸோ இந்த கார் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஸ்போர்ட்ஸ் லுக்கில் தான் கொடுத்துருப்பாங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபுல்லாகவே வந்து ஸ்போர்ட்ஸ் லுக்கில் தான் இருக்கும். இதில் வந்து 4-5 கலர் இருக்குது. க்ரே இருக்குது, ரெட் இருக்குது, ஒயிட் இருக்குது, அப்புறம் வந்து ஸ்டெர்ரி நைட் இருக்குது. நம்ம வாங்கியிருக்கிறது ஸ்டெர்ரி நைட் தான். எதுக்காக இந்த கலர் வாங்கினோம் அப்படின்னா, மற்ற எல்லா கலரையும் பார்த்துட்டே இருந்தோம். மற்ற எல்லா கலர்லையும் இருக்கிறது காட்டிலும் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா, இது வந்து 2 கலராக தெரியும். வெயிலில் பார்த்தோன்னா பிளாக்காக தெரியும், நைட்டு பார்த்தோன்னா ப்ளூவாக தெரியும். ஸோ அதுக்காக இந்த கலர் நாங்கள் சூஸ் பண்ணோம். எங்கள் ஜேக்கு வந்து இந்த கிரில் ரொம்ப பிடிக்கும். ஏன் அப்படின்னா, இது வந்து பார்க்குறதுக்கு நல்ல ஒரு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்கும். எங்கள் நம்மளோட வண்டி வந்து பெட்ரோல் வேரியன்ட். ஸோ பெட்ரோல் வேரியண்ட்டில் இருக்கிற காரில் மட்டும்தான் இந்த கிரில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இப்போ நம்ம காரை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த காரில் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்ன அப்படின்னா, இந்த டேஷ்போர்டு தான். இந்த டேஷ்போர்டு பார்த்தோம் அப்படின்னா நைட் டைமில் வந்து செம்ம லுக்காக இருக்கும். அப்படியே ஸ்போர்ட்ஸ் கார் ஓட்டுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எல்லாமே வந்து டிஜிட்டல் தான். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே டிஜிட்டல் தான். நமக்கு வந்து பேக் சைடு ஒரு கேமரா கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம வந்து பேக் சைடு நம்ம வண்டி எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து கேமராலேயே பார்த்துக்கலாம். ஸோ இப்போ நம்மளோட காரை பற்றி சார் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. குட் மார்னிங், வெல்கம் டு சுசி Hyundai. சாரோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஐ ஹார்ட்லி கங்க்ராச்சுலேட் டு ஜெகதீஷ் அண்ட் மீனா தம்பதியினர். ஒன் ஆஃப் த டாப் செல்லிங் கார் i20. Proud to deliver this car to a value customer. இதோட ஒரு பிக்கெஸ்ட் ஸ்ட்ரென்த் இந்தியன் கார் ஆஃப் த அவார்ட் வாங்கின ஒரு பெருமை இந்த காருக்கு சேரும். நிறையா கஸ்டமர்ஸ் இதை பற்றி ஒரு பாசிட்டிவ் ரிவ்யூ, பாசிட்டிவ் அப்ரோச் இருந்தாலும் அதோட டச் ஃபீல், அதோட டிரைவபிலிட்டி, அதோட ஒரு எக்ஸ்டீரியர் லுக், எல்லாருக்குமே டிசைன், எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி எடுக்கிற ஒரு ப்ராடக்ட். இன்றைக்கி இந்தியன் மார்க்கெட்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற ஒன் அண்ட் ஒன்லி ப்ராடக்ட் i20. ஸோ இதில் பார்க்குறீங்கன்னா ஒரு ஃபீச்சர் ஸ்போர்ட்ஸ் இது சார் டெலிவரி எடுத்துருக்குறாங்க. இருக்கிற ஒரு வேல்யூ ஃபார் மணி ப்ராடக்ட். எவ்வளோ தான் ஃபீச்சர் நிறையா ஃபீச்சர் ஆட் ஆகி ஆஸ்டா வரைக்கும் இருந்தாலும் அந்த ஸ்போர்ட்ஸ் வேரியண்ட்டில் வந்து ஒரு கொடுக்குற காசுக்கு ஒரு ஒர்த்தான ப்ராடக்ட்டுன்னு தான் சொல்ல முடியும். இதில் குறிப்பிட்டு ஒரு சில ஃபீச்சர்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டால் யூனிக்கான டிசைன். மிச்ச ப்ராடக்ட்டும் எங்களோட இதுக்கும் கம்பேரிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா
நிறையா இருக்குது. எக்ஸ்க்ளூசிவ் இந்த கலருக்கு வந்து ஒரு பெரிய ஃபேன் கிளப்பே இருக்குன்னு தான் சொல்ல முடியும். ஸ்டேரி நைட் இது ஒரு 3 டைப்பாக நம்ம வந்து இதை பார்க்க முடியும். நைட் டைம், டே டைம் அண்ட் ஏர்லி மார்னிங் சன்லைட். தென் உள்ள இன்டீரியர்ஸும் நான் சொல்லியே ஆகணும். கண்டிப்பாக நீங்கள் அதை நெக்ஸ்ட் அப்கமிங் கஸ்டமர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லா டைப் ஆஃப் கஸ்டமர்ஸ் டிரைவிங்க்கு ஏற்ற மாதிரி டில்டட் அண்ட் டெலஸ்கோபிக் ஸ்டேரிங், அடாப்டபிலிட்டி ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். நல்ல லாங் டிரைவ், நல்ல ஒரு சாஃபர் ட்ரிவன் காரை என்டியூ பண்ணுறதுக்காக இந்த ஃபீச்சர்ஸ் கொடுத்துருப்பாங்க. ரெண்டாவது ஒரு என்ஹான்ஸ்டு ஃபீச்சர்ஸ்னு சொல்ல போனால் க்ரூஸ் கண்ட்ரோல். ரொம்ப எல்லாரும் சொல்லுவாங்க இந்தியன் மார்க்கெட்டுக்கு க்ரூஸ் கண்ட்ரோல்லாம் யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்கன்னு. பட் ஹானஸ்ட்லி ஸ்பீக்கிங், ஹைவே டிரைவர்ஸ், ஹைவே லவ்வர்ஸ் விரும்பி என்ஜாய் பண்ணி ஓட்டக்கூடிய ஒரு ஃபீச்சர் வந்து க்ரூஸ் கண்ட்ரோல். தென் மியூசிக் சிஸ்டம் அண்ட் டச் அடாப்டபிலிட்டி, லுக் ஃபினிஷ் அண்ட் ஐ கேச்சிங்காக இருக்குது. நல்லா இருக்குது. டிரைவபிலிட்டி ப்ளசண்ட்டாக இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு 60-70 கிலோமீட்டர் ஸ்பீட்லேயே போயிட்டுருக்கிறீங்க. ஒரு இடத்துல ஒரு ஹைவேயில் டிராஃபிக்கே இல்லை, நீங்கள் ட்ரைவ் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஒரு 80-90 கிலோமீட்டர் ஸ்பீடில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும்னா க்ரூஸ் கண்ட்ரோல் செட் பண்ணிவிட்டு நீங்கள் ஆக்சிலேட்டரோ பிரேக்கு எதுவுமே டச் பண்ணாமல் காலை எடுத்துட்டிங்கன்னா அது கண்டினியூஸாக அதே ஸ்பீடை மெயின்டைன் பண்ணி கொண்டு போயிட்டுருக்கோம். இன்கேஸ் நீங்கள் ஏதோ பிரேக்கிங் இல்லை ஆக்சிலேட்டரில் ஒரு கார் ஓவர்டேக் பண்ணுறீங்க, இம்மிடியட் ஆக்சிலரேஷன் கொடுத்தீங்கன்னா க்ரூஸ் கண்ட்ரோல் டிஸ்கனெக்ட் ஆகி நார்மல் உங்களோட ஆக்சிலரேஷனை மெயின்டைன் பண்ணும். இதுதான் க்ரூஸ் கண்ட்ரோலோட சிம்பிள் எக்ஸாமினேஷன். அண்ட் கீ ரொம்ப காம்பேக்டாக கொடுத்துருப்பாங்க. தென் ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நிறையா கீஸ்லாம் பார்த்தீங்கன்னா பாக்கெட்டில் வச்சு பாக்கெட்டெல்லாம் ஒரு மாதிரி டர்ட்டி ஆகிடும். அதனால் ஃபோல்ட் பண்ணி நீங்கள் வச்சுக்கலாம். ரொம்ப நல்ல வெயிட்டாக இருக்கும். நல்ல ஒரு பாஷ் லுக் இருக்கும். பொதுவாக இந்தியன் கார்ஸ் எல்லாருமே அந்த லெக் ரூம் வந்து ரொம்ப குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க. பட் ஆனால் இந்த i20 பொறுத்த வரைக்கும் அது யாருமே சொல்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா உட்காந்த பிறகும் ஒரு டாலாக இருக்கிறாங்க அப்படின்னா ஹெட்ரூம், ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறவங்களுக்கு, கொஞ்சம் ஃபேட்டியாக இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஷோல்டர் ரூம் எப்போவுமே எல்லா கார்ஸ்லேயுமே ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். பட் i20யில் அந்த ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. யாருமே இது வரைக்கும் சொன்னதில்லை. அதுக்கேற்ற மாதிரி தே கிவ் அ ஹியூஜ் லெக் ரூம். தென் ரியர் ஏசி வெண்ட் ஃபார் ரியர் பேசஞ்சர் கம்ஃபர்ட். தென் ஒரு சார்ஜிங் போர்ட் இருக்கும் USB கேபிளோட. இங்கே ஒரு ஹோல்டர் இருக்குது, மொபைல் ஹோல்டர். பாபா மோட்டரிங் மேடம். மோட்டரிங் சார். அம்மா கொடுங்க. ஓகே, தள்ளுங்க தெரியுவாங்க. உங்கள் மேரேஜுக்கு வர முடியல எங்களால். ரொம்பவே ட்ரை பண்ணோம். அதனால தான் வர்ற ஒரு நாள் ஜெய் அவனை ஓரமாக நிற்க சொல்லுங்க ஜெய், எனக்கு பயமாக இருக்கு. I love the chase and the hunt, and I set the pace when I'm running. I always take what I want and I always give it 100. Don't need a bank, no I'm funded. Play the game like it's nothing. I'm always thankful for something. Don't take for granted, stay humble. Now wake up, it's time to look at the enemy. Look in the mirror if he is no friend to me. It's not working out, maybe it's the கால் பயங்கரமாக சுடுது. உச்சி வெயிலாக இருக்குது. சாமி ஒரு வழியாக சாமி பார்த்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு நம்மளோட கார் சாவியெல்லாம் சாமி முன்னாடி வச்சு சாமி கும்பிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து நம்மளோட காரை ஃபுல்லாக சந்தன குங்குமம் வச்சு தொளிக்கணும்ல. ஸோ அதனால தான் வெயிட் பண்ணுறோம். சந்தன கொலைக்க போனவனே இன்னும் ஆளை காணும். இன்னைக்கு கால் ரொம்ப சுடுது. ஸோ சந்தன குங்குமம் வச்சுருவோம். சாமி கும்பிட்டு வந்தாச்சுல்ல. சென்டரில் மட்டும் வை மீனா. இங்கே தானே, இங்கே வைக்கவா? இது நான் பார்த்தேன்
அங்கே ஒருத்தவங்க புது காருக்கு பண்ணிட்டு இருந்தாங்க. ஏய் தொடச்சிக்கலாம், சும்மா இருங்க, அப்படிலாம் சொல்லக்கூடாது, சாமி விஷயம். அங்கே ஒருத்தவங்க புது கார் வாங்கினாங்க, அவங்க இப்படிதான் பண்ணாங்க, நான் பார்த்தேன். அப்படி தொடச்சு ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம், சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சு வந்தாச்சு. நிழலில் பார்க்குறதுக்கு நம்மளோட கார் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? காருக்குள்ளே வந்து இந்த சாக்லேட் இருந்துச்சு. ரொம்ப நேரம் இதை ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு ஜீவன் துடிச்சிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம் உள்ளே என்ன சாக்லேட் வச்சுருக்காங்கன்னு. இது எப்படி இருக்குன்னு தெரியல, இழுக்கிற மாதிரி தான் இருக்குன்னு நினைக்கிறேன். வாவ், பால் சாக்லேட்டு. இங்கே பாருங்க, பல்லு 32 அவனுக்கு தெரிஞ்சிருச்சு. எங்கள் மாமா வர்றதுக்குள்ள நம்மளும் அதை எடுத்து சாப்பிட்ருவோம். இந்தா இவன் தான் ரொம்ப நேரமாக இந்த இது என்னன்னு கேட்டுக்கிட்டே இருந்தா. ஸோ ஹூண்டாய் வந்து நமக்கு கேக் கட் பண்ணி அவங்களே செலிப்ரேட் பண்ணது இல்லாமல் சாக்லேட் வேறு கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. ஸோ கார் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறமா ரொம்ப டயர்ட்னஸில் நாங்கள் 2 பேரும் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் காரை சுற்றி வேடிக்கை பார்த்ததுலேயே நைட் ஆகி போயிடுச்சு. இப்போ கரெக்டாக மணியை பார்த்தீங்கன்னா 10:15 ஆயிடுச்சு. எனக்கு இப்போ தான் தெரியுது என்னோடய ஜெகதீஷ் மீனா சேனலில் இவ்வளோ கமெண்ட்ஸ் இருக்குது. இது எல்லாத்துக்கும் நான் ரிப்ளை கொடுத்துட்டு நான் தூங்கணும். இன்னும் போயிட்டே தான் இருக்கணும். ஸோ இந்த கமெண்ட் எல்லாத்துக்கும் ரிப்ளை கொடுக்கணும், நாளைக்கு வீடியோ எடுக்கணும், அதுக்கெலாம் வேறு ப்ரிப்பேர் பண்ணணும். இதே மாதிரி அழுகு. ஆமாம், நாங்கள் இப்போ தான் யோசித்தோம், என்னடா எண்டு கடை எடுக்காமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டேன். அப்புறம் தான் சரி நம்ம ஃபோன்லேயே ஷூட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைக்கு இன்னொரு வீடியோ எடுக்கணும், அதுக்கு டைம் சரியாக போயிடும். இன்னும் வந்து மாதா கோயிலுக்கு போகணும். எங்கள் ஜே வந்து மாதா கோயிலுக்கு எப்போவுமே போவாங்க. நாங்கள் புது வண்டி பைக் வாங்கின போவோம், பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வீரபாண்டி கோயிலுக்கு போயிட்டு மாதா கோயிலுக்கு போனோம். ஆனால் இன்றைக்கி டிரைவர் கொஞ்சம் சீக்கிரமாக கிளம்பணும்னு சொன்னார், அதனால தான் போகலை. ஸோ நாளைக்கு வந்து டிரைவர் வந்துடுவாங்க, நாங்கள் எல்லோரும் போகிறோம். ஸோ நாங்கள் நாளைக்கு வந்து மாதா கோயிலுக்கு போகிறோம். போயிட்டு வந்துட்டு அப்படியே வந்து காரை நல்லா பொத்தி வச்சுட்டு அப்படியே தூக்கிட்டு ஓரமாக வச்சுட்டோம்னா எப்போ எடுப்போமோ எப்போ போகிறோமோ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். நாங்கள் கார் எடுத்ததை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஆக்சுவலாக நீங்கள் எல்லோரும் எங்களை கங்க்ராட்ஸ் பண்ணுவீங்கன்னு எங்களுக்கு தெரியும். அதுக்கு அவங்க எல்லாருக்கும் நாங்கள் இப்போவே பெரிய தேங்க்ஸ் சொல்லிடுறோம். உங்களை நாங்கள் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறோம். அது வரைக்கும் பாய்.